கோவிட் டைம்ல நம்ம அதிகமாக யூஸ் பண்ண விஷயம் தான் சானிடைசர். அதாவது நமக்கு சரியா கைகளை கழுவ முடியாம இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம சானிடைசர் யூஸ் பண்ணுவோம். எத்தனை பேர் நம்ம வீட்டில் நாய்க்குட்டி பூனை இது எல்லாமே பெட் பண்ணிட்டு நேரடியா வந்து ஸ்நாக்ஸ்ல கை வைக்கிறோம். இதனாலேயே நிறைய ஜெர்ம்ஸ் அண்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் பரவுது. கோல்டு ஸ்னீசிங் காஃப் அப்போ ஜெர்ம்ஸ் பரவாம இருக்கிறதுக்கு கண்டிப்பா கையை கழுவணும். அதே மாதிரி சமையல் செய்யறதுக்கு முன்னாடியும் லாண்ட்ரி யூஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறமும் கட்டாயம் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். பஸ், ட்ரெயின், ஆட்டோ இந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறமாவும் பப்ளிக் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறமாவும் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். எவ்வளோதான் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் நெயில்ஸை க்ளீனாக வச்சுக்கணும். இந்த மழை காலத்தில் அதிகமாக ஜெர்ம்ஸ் அண்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் பரவும். அதனால சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி குட் ஹேபிட்ஸை சொல்லி தரணும். சரத் ஹாஸ்பிட்டல்ஸ்